நார்மல் பி டைப்லேருந்து சி டைப் சேஞ்ச் பண்ணால் சார்ஜ் பின் உடையாதுன்னு சொல்லிட்டு தான் சி டைப் சேஞ்ச் பண்ணாங்க. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜ் பின்னே உடச்சி வச்சிருக்காரு. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜிங் பின் தான் கொடுத்துருக்காங்க. பக்காவான பின் கொடுத்துருக்காங்க. இதே எப்படி உடைச்சாங்கன்னு தெரியல. உள்ளே இருக்க பின் லாக் ஆகிட்டு இருக்கு பாருங்க. எக்ஸ்டர்னலாக ஒரு டைப் சி சார்ஜிங் போர்ட் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஜம்பர் அடிச்சிருக்கோம். இப்போ சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சார்ஜ் ஆகுது. ரெட் லைட் எரியுது பாருங்க. உங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கரில் சார்ஜ் பின் உடச்சுன்னா தூக்கி போட்டு வேறு வாங்கிட்டாங்க. சார்ஜிங் பின் மட்டும் சேஞ்ச் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்க முடியும். டெஸ்டிங் வீடியோ பாருங்க.